நம்ம சூரியனையே உறிஞ்சு சாப்பிடுற ஒரு ஏலியன் வைரஸ்னால இந்த உலகமே அழிய போகுது. ஆனா அதை தடுத்து நிறுத்த போறது ஏதோ பெரிய சூப்பர் ஹீரோலாம் கிடையாது. சாதாரண ஒரு ஸ்கூல் சயின்ஸ் டீச்சர் தான் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இதுதான் ரயன் காஸ்லிங் நடிச்சு இப்போ தியேட்டர்ல ரிலீஸ் ஆகியிருக்க ப்ராஜெக்ட் ஹேல் மேரி படத்தோட கதை. நம்ம சூரியன் மேல ஆஸ்ட்ரோபேஜ் அப்படிங்கிற ஒரு மைக்ரோ ஆர்கானிசம் படர்ந்து அதோட வெளிச்சத்தை கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிட்டே வருது. இதனால இன்னும் 30 வருஷத்துல பூமியே முழுசா ஃப்ரீஸ் ஆகி உலகமே அழிய போகுது. இத கண்டுபிடிச்ச சயின்டிஸ்ட்லாம் சேர்ந்து டவு செட்டி அப்படிங்கிற ஒரு ஸ்டார் மட்டும் எப்படி இன்னும் பிரைட்டா இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம ஹீரோவை புடிச்சு வலுக்கட்டாயமா ஸ்பேஸுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஏன்னா இது போனா திரும்பி வர முடியாத ஒரு சூசைட் மிஷன். ஆனா அங்க போன நம்ம ஹீரோக்கு ஒரு மாஸ் சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. ஏன்னா அவர் அங்க தனியா இல்ல, ராக்கின்னு சொல்லப்படுற ஒரு ஏலியனும் அவருக்கு ஹெல்ப் பண்ண வருது. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல இந்த ஏலியனுக்கும் நம்ம ஹீரோக்கும் வர அந்த பாண்டிங்லாம் பார்க்கறப்ப ஈடி படத்தோட வைப் அப்படியே ஃபீல் ஆகுது. ஒரு சூப்பரான சைஃபை எமோஷனல் சர்வைவல் த்ரில்லர் பார்க்கணும்னா கண்டிப்பா இந்த படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க. அப்படியே உங்க கேங்ல இருக்க சைஃபை லவர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.